நண்பர்களுக்கு வணக்கம். அது ஒரு பெரிய சர்க்கஸ் கம்பெனி. அந்த சர்க்கஸ் கம்பெனி முதலாளியிடம் ஒரு இளைஞன் சென்று, ஐயா, எனக்கு உங்கள் சர்க்கஸ் கம்பெனியிலே ஒரு வேலை ஒன்று கொடுங்கள். நான் மிக அழகாக திறம்பட செய்வேன் என்று சொல்லி கேட்டான். அதற்கு அந்த முதலாளி, சரி, உனக்கு நான் வேலை கொடுக்கிறேன். ஆனால் என்ன வித்தியாசமாக நீ செய்வாய் என்றார். அதற்கு அவன் சொன்னான், நான் ஒரு நாளைக்கு 200 இட்லிகளை ஒரே நேரத்திலே சாப்பிடுவேன். அவருக்கு ஆச்சரியமாய் போய்விட்டது. என்ன, ஒரு நேரத்தில் 200 இட்லி சாப்பிடுவாயா? ஆம் என்றான் அவன். சரி, ஒரு நாளைக்கு 2 காட்சிகள் இருக்குமே, என்ன செய்வாய் என்று கேட்டார். அது பரவாயில்ல சார், 2 காட்சிகளுக்கும் 200 200 400 இட்லி கொடுங்க, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னான். அவருக்கு இன்னும் ஆச்சரியமாய் போய்விட்டது. அது சரி, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளெல்லாம் 3 காட்சிகள் நடக்குமே, என்ன செய்வாய் என்று கேட்டார். அவன் சொன்னான், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா சார்? 3 காட்சிக்கும் 200 200 200ன்னு சொல்லி 600 இட்லி கொடுங்க, நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன். அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை சார் என்று சொன்னான். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் சார் என்று சொன்னான். என்ன என்று கேட்டார் அந்த முதலாளி. எனக்கு ஒவ்வொரு நாளும் இடைவேளை நீங்கள் விடுகிற பொழுது நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், அதுக்கு மட்டும் எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டான். அதற்கு அவர் கேட்டார், ஏன், எதுக்கு வீட்டுக்கு போகணுங்கிற என்று. அப்போ அவன் சொன்னான், தினமும் நான் மதிய உணவிற்கு வருவேன் என்று சொல்லி என் மனைவி 200 இட்லி சுட்டு வச்சுக்கிட்டு எனக்காக காத்து கொண்டு இருப்பா. நான் போய் அந்த 200 இட்லியை மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துடுறேனே என்று சொல்லி சொன்னான். இதை கேட்ட அந்த முதலாளிக்கு மிகுந்த ஆச்சரியமாகிவிட்டது. உண்மைதான், உலகில் இருக்கிற பலருக்கு இன்று வயிறுதான் உலகமாக இருக்கிறது, உலகுதான் வயிறாக இருக்கிறது. வயிறே பிரதானம் என்று நாம் வாழ்கிறோமா? யோசிப்போம். நன்றி, வணக்கம்.